ஒரு கம்பெனி எவ்வளோதான் முக்குனாலும் சரி, எவ்வளோதான் முனகினாலும் சரி, எவ்வளோ பெரிய டெக்னாலஜிஸை கொண்டு வந்தாலும் சரி, கடைசி டைமில் அந்த ப்ராடக்ட் நல்லா இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது மக்கள் மட்டும்தான். எந்த அளவுக்கு சேல்ஸ் ஆகுது அப்படிங்கிறது மட்டும்தான் அந்த வண்டி மார்க்கெட்டில் வச்சிருக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணுது. அப்படி இந்த ஜூலை 2023 எந்தெந்த வண்டிகள் சூப்பராக சேல் ஆயிருக்குது, எந்தெந்த வண்டிகள் ரொம்ப கம்மியாக சேல் ஆயிருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் மொத்தமாக 10 லிஸ்ட்டை மட்டும்தான் எடுத்து வச்சிருக்கிறேன். 10வது இடத்த டிவிஎஸோட எக்ஸல் பிடிச்சிருக்கு. மொத்தமாக 36,208 வண்டிகள் வரைக்கும் இந்த வண்டிகள் சேலாக இருக்குது. டிவிஎஸ் எக்ஸல் இந்த அளவுக்கு சேலாக இருக்கான முக்கியமான காரணம் கரெக்டாக மொப்பட் மார்க்கெட்டில் பெட்ரோல் வண்டியாக இருக்கிறது டிவிஎஸ் எக்ஸல் மட்டும்தான். ஹீரோ கம்பெனிலையும் இருந்துச்சு, ஹோண்டாலையும் இருந்துச்சு. நிறைய கம்பெனிகள் பார்த்தோம்னா மொப்பட் அப்படிங்கிற கான்செப்டை அப்படியே கையை விட்டுட்டாங்க. ஆனால் டிவிஎஸ் மட்டும் இது ஒரு நல்ல கான்செப்ட், இது கண்டிப்பாக இருக்கணும். மற்ற கம்பெனி கிட்ட இல்லாமல் நம்ம கிட்ட இருக்கிறதுனால கண்டிப்பாக இது ஒரு நல்ல ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி டிவிஎஸ் எக்ஸல்ல ஒவ்வொரு அப்கிரேட் வரும்போது BS4 BS6 வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி எந்த அப்கிரேட் வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி அப்கிரேட் பண்ணி டிவிஎஸ் எக்ஸலை மார்க்கெட்டில் விட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இப்படி விடுறதுனால மட்டும்தான் டிவிஎஸ் எக்ஸல் இப்போ நம்ம மார்க்கெட்டில் சூப்பராக சேல் போயிட்டு இருக்கு. லிஸ்ட்ல 9வது இடத்தை பிடிச்சிருக்கிறது டிவிஎஸ் ரைடர் தான். 36,900 வண்டிகள் வரைக்கும் சேலாக இருக்கு. இது டிவிஎஸ் எக்ஸலோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 700 வண்டிகள் வரைக்கும் அதிகமாக சேலாக இருக்குது. டிவிஎஸ் ரைடர் இந்த அளவுக்கு சேல்ஸ் ஆகிறதுக்கான முக்கியமான காரணம் இவங்க சூஸ் பண்ண பார்த்துதான். 125 சிசில கொஞ்சம் ஸ்டைலிஷா கொடுத்தோம்னா கண்டிப்பா ஹிட் ஆகும் அப்படிங்கிற தாட் டிவிஎஸ் கிட்ட இருந்துச்சு. இந்த பைக் வந்த புதுசுல நம்ம பேசியிருந்தது என்னன்னா இந்த பைக் கண்டிப்பா ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கரெக்டான இடத்துல இந்த வண்டியை பிளேஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா பல்சர் பைக் 125 சிசில கொண்டு வந்தாங்க. ஆனா இண்டிவிஜுவலா 125 சிசி எவ்வளவு பைக்குகள் சேல் ஆகுது அப்படிங்கறது நமக்கு இன்னும் எக்ஸாக்டா தெரியல. ஆனா டிவிஎஸ் ரைடர் ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா 36,900 வண்டிகள் வரைக்கும் சேல் பண்ணிருக்காங்க. எப்பவுமே டிவிஎஸ் பொறுத்த வரைக்கும் எக்ஸலோட சேல்ஸ் தான் கிட்டத்தட்ட 4ல் 1 பங்கா இருக்கும். ஆனா இப்போ அதை பீட் பண்ணி டிவிஎஸ் ரைடர் வந்திருக்கிறது உண்மையிலுமே நல்ல விஷயமா இருக்குது. டிவிஎஸ் எடுத்த அட்டெம்ப்ட் இங்க சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. லிஸ்ட்ல 8வது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஹோண்டாவோட யூனிகான் பைக் தான். 40,119 வண்டிகள் வரைக்கும் சேல் ஆயிருக்குது. இந்த வண்டி இதோட சேல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் கம்மி தான். ஆனா யூனிகானை இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணணும் டிசைன் வைசஸ்ல. அதே பழைய ஓல்டு மாடல் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி சூப்பரா கொண்டு வந்தாங்கன்னா நம்ம மார்க்கெட்ல இன்னும் கொஞ்சம் சேல்ஸ் சூப்பரா போகலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஒப்பீனியன். லிஸ்ட்ல 7வது இடத்தை பிடிச்சிருக்கிறது சுசுகியோட ஆக்சஸ் தான். 51,678 வண்டிகள் வரைக்கும் ஜூலை 2023 சேல் பண்ணிருக்காங்க. நேத்து பேசின வீடியோல கூட பார்த்தோம்னா 30,000 40,000 வண்டிகள் வரைக்கும் ஆவரேஜா சேல்ஸ் ஆகுது அப்படிங்கறத நான் சொல்லியிருந்தேன். பட் 51,000 அப்படிங்கிறது ஒரு நல்ல நம்பர் தான் சுசுகியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா மொத்தமாவே பார்த்தோம்னா 1 லட்சம் வண்டிகள் தான் அதிகபட்சமே சேல் ஆகுது. அந்த இடத்துல 50,000 வண்டிகள் ஆக்சஸ் வண்டி அப்படின்னு சொல்லும்போது யோசிச்சு பாருங்க, சுசுகி ஃபுல்லி டிபெண்ட் ஆன் ஆக்சஸ் ஸ்கூட்டர்ஸ் மட்டும்தான். சோ அந்த இடத்த கரெக்டா ஃபெச் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. நான் நேத்து பேசின வீடியோல என்ன சொல்லியிருந்தேன்னா, ஒருவேளை ஆக்சஸோட சேல்ஸ் ஹோண்டா டியோ சேல்ஸ் எப்படி டவுன் ஆச்சு, அதே மாதிரி டவுன் ஆச்சுன்னா சுசுகி காணாம போயிருவாங்க அப்படிங்கறத நான் சொல்லியிருந்தேன். அது உண்மையா இல்லையா அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க நண்பா. லிஸ்ட்ல 6வது இடத்தை பிடிச்சிருக்கிறது HF டீலக்ஸ். ஹீரோ கம்பெனில இருந்து வந்த இந்த வண்டி 65,931 வண்டிகள் வரைக்கும் சேல் ஆயிருக்குது. இந்த சேல்ஸ் நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியா தான் இந்த மாசம் சேல் ஆயிருக்குது. நெக்ஸ்ட் மந்த் இதோட சேல்ஸ் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கு. லிஸ்ட்ல 5வது இடத்தை பிடிச்சிருக்கிறது எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணாத டிவிஎஸ் ஜூபிட்டர் தான். டிவிஎஸ் ஜூபிட்டர் மொத்தமா 66,439 வண்டிகள் வரைக்கும் சேல் ஆயிருக்கு. ஒருவேளை பார்த்தோம்னா ஸ்கூட்டர்ஸ் எடுக்கிற நிறைய பேருக்கு ஆக்சஸ் இல்ல ஆக்டிவா இந்த 2 வண்டிகள் போயிட்டு இருந்த காலம் போய் இப்ப ஜூபிட்டர் வண்டிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு அதிகமாயிட்டாங்க. அதுக்கான முக்கியமான காரணம் ஜூபிட்டர் வண்டியில நிறைய விஷயங்கள் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஒரு கிளாசிக் மாடலாகவும் இந்த மாடல் இருக்குது. கிளாசிக் மாடல்னா வெஸ்பா மாதிரி நான் சொல்லல, பட் ஸ்கூட்டர்ல கொஞ்சம் கிளாசிக்கா இருக்குது. ஸோ அதனால வயசானவங்க எடுத்து ஓட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் மற்றபடி பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் லாங் ஒரு 50-60 கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டுறவங்களுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பார்த்தோம்னா ஜூபிட்டர் உண்மையிலுமே சூப்பரா இருக்குது நண்பா. அதுவும் சிட்டியில ஓட்டுறதுக்கு ஜூபிட்டர் உண்மையிலுமே சூப்பரா ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள் ஜூபிட்டருக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் பாயிண்டாவே நான் பார்க்கிறேன். லிஸ்ட்ல 4வது இடத்தை பிடிச்சிருக்கிறது பஜாஜோட பல்சர் தான். பஜாஜ் பல்சர் சேல்ஸ் மட்டும் நான் ஒவ்வொரு மாசம் நோட் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனா பல்சரோட சேல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா தான் போடுறாங்களே தவிர 125 சிசி இவ்வளவு சேல்
ஆயிருக்கு, 150 சிசியில் இவ்வளோ சேல் ஆயிருக்குது, 160 சிசி, 180 சிசி, 200 சிசி, 220 சிசி, 250 சிசி, இந்த மாதிரி ஒவ்வொரு சிசியும் செப்பரேட் பண்ணி அதோட சேல்ஸ் லிஸ்ட்டை எலாபரேட் பண்ணி விட்டா என்ன அப்படிங்கிற கொஸ்டின் தான் எனக்கு இருக்குது. நானும் தேடி பார்த்தா அந்த லிஸ்ட் மட்டும் எனக்கு கிடைக்கல. உங்களுக்கு யாராவது அந்த லிஸ்ட் கிடைச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க, செக் பண்ணி பார்த்தரலாம். சரியா? பல்சர் ஓவராலா பார்த்தோம்னா 87,958 வண்டிகள் வரைக்கும் சேல் பண்ணியிருக்காங்க. இந்த சேல்ஸ் எப்படி நான் ஒரு பைக்கோட சேல்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறேன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி சேலான எல்லா பைக்குகளும் பார்த்தோம்னா சிங்கிள் மாடலா தான் சேல் ஆயிருக்குது. ஆனா பல்சர் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்கும்போது இது எந்த பல்சரை மீன் பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. ஒருவேளை நான் சொன்ன மாதிரி 125 சிசில இருந்து 250 சிசிக்குள்ள இருக்கிற எல்லா வண்டிகளையும் சேர்த்து இவ்வளவுதான் சேல் ஆயிருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா சீரியஸ்லி இது ரொம்ப ரொம்ப கம்மியான நம்பர்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச பல்சர் மாடல்ஸ் மட்டுமே 10 மாடல் இருக்கும்னு நினைக்கிறேன். 125 இருந்து 250 வரைக்கும். அப்படி இருக்கிற இடத்துல 88,000 சேல்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியான நம்பர் தான். லிஸ்ட்ல 3வது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஹோண்டாவோட ஷைன். 1,03,072 வண்டிகள் வரைக்கும் சேல் பண்ணியிருக்காங்க. இப்போ ஷைன் பைக் பார்த்தோம்னா 125 சிசியில் இருக்கிறத எடுத்து பேசிட்டு இருக்காங்க. இதுலயே SP160 அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மாடல் வந்து இப்போ இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மாடல் ஓரளவுக்கு தான் சேல் போகும் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஒப்பீனியன். பெருசா சேல் ஆகும் அப்படிங்கறத நான் எதிர்பார்க்கல. ஏன்னா 160 சிசில அவ்வளோ சீக்கிரம் பார்த்தோம்னா ரொம்ப அதாவது என்ன எக்ஸ்ட்ராஸ் எடுக்க மாட்டாங்க. வயசானவங்க 160 சிசி போறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா ஷைன் 125 இருக்குது. அந்த மாதிரி இடத்துல 160 சிசி தேவையில்லை அப்படிங்கறத நான் சொல்றேன். பட் எவ்வளவு சேல் ஆகும் அப்படிங்கிறது அடுத்தடுத்த மாசத்துல தான் தெரியும். பட் ஷைனோட சேல்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 1,03,000 சேல்ஸ் தான் சேல் ஆயிருக்குது. இது நம்பர்ஸ்ல பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியா தான் தெரியுது. ஷைனோட இந்த சேல்ஸ் பார்த்தோம்னா ரொம்ப கம்மியான நம்பர்ஸ் அப்படிங்கறத தான் நான் நினைக்கிறேன். லிஸ்ட்ல 2வது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஹோண்டாவோட ஆக்டிவா தான். 1,35,327 வண்டிகள் வரைக்கும் சேல் பண்ணியிருக்காங்க. ஆக்டிவாவோட சேல்ஸ் பார்த்தோம்னா அடுத்தடுத்து பார்த்தோம்னா பூம் ஆயிட்டே தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ஹோண்டா ஆக்டிவாக்கு அப்டேட்ஸ் நிறையவே கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்து இதுலயே பார்த்தோம்னா இவி செக்மெண்ட்டை கொண்டு வரதுக்கு ஹோண்டா ரொம்ப மும்முரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டும் வந்திருக்குது. சீக்கிரமா அந்த மாடல் நம்ம மார்க்கெட்டுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கிறது எப்பவும் போல ஹீரோவோட ஸ்ப்ளெண்டர் தான். மொத்தமா 2,28,847 வண்டிகள் வரைக்கும் சேல் ஆயிருக்கு. போன மாசத்தோட கம்பேர் பண்ணும்போது இதோட சேல்ஸ் வந்து கொஞ்சம் கம்மி தான். இந்த டைம் பார்த்தோம்னா கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்றதுக்கு எல்லா வேலைகளும் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் வந்திருக்குது. நெக்ஸ்ட் டைம் பார்த்தோம்னா கொஞ்சம் ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ ஸ்ப்ளெண்டர் பைக் எடுக்கிற ஐடியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தீபாவளி ஆஃபர் வந்து எப்படி போகுது அப்படிங்கறத கொஞ்சம் பார்த்துட்டு எடுங்க அப்படிங்கிறது என்னோட ஒரு சஜஷன். பட் உங்களுக்கு இமீடியட்டா வேணும்னா நீங்க இப்பவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதை பத்தி எல்லாம் நான் சொல்லல. பட் தீபாவளிக்கு பெரிய ஆஃபர் கொடுக்க போறதா ஒரு அப்டேட் வந்திருக்குது. அது எந்த அளவுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் நண்பா. சரியா? ஓவராலா வீடியோவோட கடைசிக்கு நம்ம வந்துட்டோம். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யார்கிட்டயாச்சும் பாத்தியா இந்த பைக்ல எவ்வளவு சேல் இருக்கு அப்படின்னு சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோ அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது ஒப்பீனியன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. சரியா? அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம அதை பத்தியும் டீட்டெயிலா பேசலாம்.